நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். அதாவது முடி உதிர்தல்ங்கிறது பலருக்கும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம்னு சொல்லவே முடியாது. நிச்சயமா அவங்களுக்கு வருத்தத்தை தான் கொடுக்கும். இதற்கு ரொம்ப ரொம்ப எளிய ஒரு உணவு முறையிலான மருத்துவம் என்னன்னு சொன்னா, வாரத்திற்கு 3 நாளாவது உணவுல கீரையை சேர்த்துக்கொள்றது தான். இந்த கீரையில இருக்கக்கூடிய இரும்பு சத்து முடி உதிர்வதை நல்லவண்ணம் தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதோட இரும்பு சத்து மட்டும் இல்லாம, விட்டமின் சி, விட்டமின் ஏ போன்ற சத்துக்களும் அதில இருக்குது. அந்த சத்துக்கள் முடி உதிர்வை தடுக்கிறதுக்கு உதவி செய்யும். மேலும் ஒமேகா 3 அமிலம், மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் கால்சியம் ஆகியவைகளும் இந்த கீரைகள்ல இருக்குது. ஆகவே யாருமே தினமும் வாய்ப்பு கிடைச்சா தினம் கீரை மதியத்தில் சாப்பிடலாம். இல்லையா ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது கீரையை தினமும் சாப்பிட்றது நல்லது. நல்ல பலனை தரும். சரி, எந்த கீரையை சாப்பிட்றது? தினசரி கீரை கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க சில பேர். கீரை அதை ஆயுதல் சொல்லுவாங்க. சுத்தம் பண்ணுறது கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. குறைஞ்சபட்சம் அந்த மாதிரி சிரமப்படுறவங்க முருங்கைக்கீரையாவது வாங்கிங்க. முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணுறது ரொம்ப எளிது. அதில் அதிக சிரமம்லாம் இருக்காது. அதே போல் எங்கே வேணால் எளிதாக கிடைக்கக்கூடிய கீரை. வாரத்துக்கு 3 நாள், குறைஞ்சபட்சம் 2 நாளாவது முருங்கைக்கீரை கடையெல்லாம் செய்து சாப்பிடுங்க. அல்லது முட்டை பருப்பு போட்டு பொரியலாக செய்து சாப்பிட்லாம். பருப்பு போட்டு, வெறும் பருப்பு மட்டும் போட்டு கூட்டு போலோட வைக்கலாம். ஆக எப்படி சாப்பிட்டா உங்களுக்கு சுவையாக இருக்குமோ, ஒரு நாளுக்கு மசிச்சு கடையெல்லாம் சாப்பிட்லாம். ஒரு நாள் பருப்பு போட்டு கூட்டு போல் சாப்பிட்லாம். ஒரு நாள் முட்டையை போட்டு பொரியல் போல் செய்து சாப்பிட்லாம். இப்படி சாப்பிடக்கூடிய கீரை, சுவையான கீரை எதுன்னு கேட்டால் முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரையில் அதிக சத்தும் இருக்குது. அதனால் தவறாமல் இந்த முருங்கைக்கீரையை வாரந்தோறும் குறைஞ்சது 2 முறையாவது வாரத்துக்கு சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும்போது முகத்திற்கு அழகான இந்த அழகை தரக்கூடிய இந்த முடியை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் கீரைகளுக்கு இருக்குது. இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவணும்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பகிருங்க. அன்புடன் காஞ்சி முகிலன்.